கேஎஸ் கெல்வம் சேனல் நம்பர்கள் ஒன்று வணக்கம்ங்க. 16/3/2023 இன்றைக்கி விற்பனை பதில் நம்ம பதிவிட்டக்கூடிய இந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு நந்தி முகத்தில் ரெட்டத்தைமல் அமைப்பில் நல்ல ஒரு பால் வர்க்கமான நல்ல ஹெவி சைஸில் நல்ல ஒரு பிக் போன் மாடாக வரக்கூடிய தெளிவான கிடாரி கண்ணுங்க. காங்கை மண்டத்தில் நல்ல சுத்தமான ஒரு 9 மாதமான கிடாரி கண்ணுங்க. இந்த கண்ணை வேணுங்கிறவங்க தனிப்பட்ட முறையில் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் எடுத்துகிட்டு நீங்கள் தெளிவுபடுத்தி பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கண்ணில் ஒரு டாப் கிளாஸான கண்ணாக வந்து சேரும். நல்ல ஒரு சோ குவாலிட்டியான ஒரு கிடாரியாக வேணும், நல்ல ஒரு தெளிவான மாடாக வீட்டில் நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப சாதுவான குழந்தை போல் குணமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க, நல்ல ஒரு வெண்மையான ஒரு வெளிச்சமான ஒரு முகத்தில் நல்ல மொழிபொறப்பில் நல்ல ரெண்டு கொம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேர் கொம்பில் வரக்கூடிய ரெட்டத்தைமல் அமைப்பு கொண்ட தெளிவான சுத்தமான கிடாரி கண்ணுங்க. வயது 9 மாதம். இதோட விற்பனை விலை நிலவரம் பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய் வருதுங்க. கண்ணில் டாப் கிளாஸ் கண்ணாக வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க.